அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். வாங்க கைஸ், நீங்கள் பார்த்துருக்கு டிவிஎம்ஜிபி சேனல். இன்னைக்கு நம்ம இந்த தம்ப்நெயில் பார்த்துட்டு நீங்கள் எல்லாரும் தம்ப்நெயில் என்னடா போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்குறீங்களா? தம்ப்நெயிலில் வந்து ஒரு ட்ராவலர் மோடு போட்டிருக்கு. இந்த ட்ராவலர் மோடு வந்து கிரெடிட்ஸ் ஸ்டார்டிங்கில் கிரெடிட் சொல்லி வச்சு டீம் எம்விபி அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த மோட ஃபாஸ்ட்டாக ரிவ்யூ பண்ணலாம். வாங்க போகலாம் டக்குன்னு. இது அங்கே நிற்கிது பாருங்கள் ட்ராவலரு. போய் வண்டி எடுத்துகிட்டு வரேன், இங்கேயே வெயிட் பண்ணுங்க கைஸ். அவ்வளோதான் கைஸ், வண்டி பக்கத்தில் வந்துருச்சு. வாங்க முதல்ல என்னென்ன பார்க்கலான்னா அனிமேஷன் கீ பார்த்துடலாம். ஃபஸ்ட் அனிமேஷன் கீ என்னென்னா கைஸ், டிரைவர் டோர் திறக்கிறது. ஃபஸ்ட் அனிமேஷன் கீ போட்டு தம்பி. செகண்ட் அனிமேஷன் கீ என்னென்னா வாங்க பின்னாடி போகலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா செகண்ட் அனிமேஷன் கீ வந்து பின்னாடி இந்த டோர் திறக்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா டயர் அப்படியே உள்ளே போகுது. அப்புறம் தேர்ட் அனிமேஷன் கீ பார்த்தீங்கன்னா டயர் மேலே தூக்கும் பாருங்கள். வண்டி லிஃப்ட் அப் லிஃப்ட் டவுன் கைஸ், நல்லா சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க லிஃப்ட் அப் லிஃப்ட் டவுனு. அப்புறம் வாங்க இன்டீரியர்லாம் பார்க்கலாம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்பீக்கர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, தரமான ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் சும்மா ஜகஜோதியாக சீட்ஸ்லாம் ரெட் கலரில் இருக்குது. ஃபுல்லாக உள்ள ஓரளவுக்கு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீரிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக தாங்க இருக்குது. ஸ்டீரிங்கோட உள்ளே ஏகப்பட்ட ஸ்பெஷாலிட்டிஸ்லாம் நல்லாவே இருக்குது. அப்படி ஒன்றும் நீங்கள் நாமளாம் குறை சொல்ல முடியாது. அப்புறம் வந்து வண்டியை கொஞ்சம் எடுப்போம். வண்டி ஓரளவுக்கு ஸ்பீடு போகுது, ஸ்பீடு போகலன்னு சொல்ல முடியாது. ஐயோ வண்டி ஆன் பண்ணலையா? வண்டி இப்போ பாருங்கள் ஸ்வாயிங். அப்புறம் லைட் ஒரு நிமிஷம் அப்படியே லைட் பாருங்கள், லைட்டில் சூப்பராக இருக்கும். லைட்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக தாங்க இருக்குது. பை என்னடா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்குது, அவ்வளோதாங்க. உள்ள இண்டியெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாங்க இதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். அப்படியே சும்மா ஒரு சாதா டிரைவ் போவோம் வாங்க. பை மரம் மரம் மரம்